ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். எதுக்கான ஹோம் ரெமெடின்னு பார்த்தீங்கன்னா, ஜலதோஷம், சளி, த்ரோட் பெயினுக்கான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரவள்ளி இலை ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன், ஏலக்காய் ஒன்று, ஒரு 1/4 டீஸ்பூன் நல்ல மிளகு, துளசி, வெத்தலை. இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நம்ம நல்லா சதைச்சிட்டு நாம் கஷாயம் மாதிரி காய்ச்ச போகிறோம். நான் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக ஆட் பண்ணி அதை நல்லா சதைச்சிக்க போகிறேன். தூதுவாழை இலை இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம், என்கிட்ட இல்லை, ஸோ அதனால் சேர்த்துக்கல. ஏலக்காய் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அது நல்ல வாசனையும் கொடுக்கும், ப்ளஸ் நல்ல பசியையும் தூண்டும். இது குழந்தைகளுக்கான ஒரு ரெமெடி, ஆனால் கண்டிப்பாக பெரியவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். இதை நல்லா சதைச்சி யூஸ் பண்ணும்போது அதோட சாறு நல்லா அந்த தண்ணியில் இறங்கும். அதுக்காக தான் நம்ம சதைச்சி சேர்த்துக்கிறோம். நல்லா சதைச்சாச்சு. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கிறேன், அதில் 1 கப் அளவு தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி நல்ல கொதி வர ஆரம்பித்ததும் நாம் ஆல்ரெடி இடித்து வச்சுருந்த எல்லா இலைகளையும் அதில் சேர்த்துக்கலாம். இது 1 கப்லேருந்து 1/2 கப் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விடணும். இது இப்போ கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இது ஜலதோஷம், சளி மட்டும் இல்லாமல் வைரல் ஃபீவருக்கும் ஒரு நல்ல கஷாயமாக இருக்கும். ஸோ ஃபீவர் லைட்டாக வர மாதிரி உங்களுக்கு தோணுனா கூட குழந்தைங்களுக்கு இதை கொடுங்க, இல்லாட்டி கூட வாரம் ஒரு முறை இதை கொடுக்கலாம். ஸோ எந்த ஃபீவரும் நமக்கு வராது. பசங்களுக்கும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது ஒரு வடிகட்டியில் நாம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது எல்லா இன்க்ரீடியன்ஸுமே கொஞ்சம் காரம் இருக்கிறதுனால நாம் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்துச்சுன்னா தேன் அல்லது நாட்டு சர்க்கரையை நம்ம சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டு பொடி இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். நான் இதில் இப்போது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓரளவு வார்மாக இருக்கும்போதே குழந்தைங்களுக்கு குடிக்க விடுங்க, அப்போ தான் நெஞ்சில் உள்ள சளி நல்லா இறங்கும். ஜலதோஷம் இருந்தால் அட்லீஸ்ட் தினமும் ஒரு வேளையாவது கொடுங்க, 2 வேளையும் குடித்தாலும் ரொம்ப நல்லது தான். இது எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ்னால சளி இல்லாட்டியும் கூட நாம் இந்த சீசனில் குழந்தைங்களுக்கு குடிக்க கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.